ஒரு காலத்தில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பரவி மனதை மயக்கும் பசுமையுடன் ஒரு அழகிய காடு இருந்தது. அந்த அடர்ந்த வனத்தில் சிட்டி என்றொரு சுறுசுறுப்பான குட்டி எலி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் சிட்டி வழக்கம் போல் காட்டின் அழகில் லயித்து சுற்றித் திரிந்து கொண்டிருந்தது. எதிர்பாராத விதமாக வழி தவறி கூரிய முட்கள் நிறைந்த ஒரு பெரிய புதருக்குள் சிக்கிக் கொண்டது. வலி பொறுக்க முடியாமல் சிட்டி கீச் கீச் என்று சத்தமிட்டு உதவிக்காக கதறியது. அந்த பக்கமாக வந்த கம்பீரமான குதிரை ஒன்றை பார்த்து சிட்டி உதவி கேட்டது. ஆனால் அந்த குதிரையோ, நானோ பெரிய பலசாலி, நீயோ ஒரு சின்னஞ்சிறு எலி, உனக்கு உதவினால் என் கால்கள் அழுக்காகிவிடும் என்று ஏளனமாக சிரித்துக்கொண்டே சென்று விட்டது. உதவி கிடைக்காமல் சிட்டி நீண்ட நேரம் வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. சற்று தூரத்தில் சுறுசுறுப்பான எறும்பு கூட்டம் ஒன்று வரிசையாக செல்வதை கண்டது சிட்டி. உடனே தன் கடைசி நம்பிக்கையுடன் சத்தமாக எறும்புகளை அழைத்தது. கருணை கொண்ட எறும்புகள் கூட்டமாக வந்து ஒற்றுமையுடன் அந்த முள்புதரை மெல்ல மெல்ல கடித்து சிட்டியை விடுவித்தன. எறும்புகள் செய்த இந்த மிகப்பெரிய உதவியை சிட்டி ஒருபோதும் மறக்கவில்லை. நன்றியுணர்வோடு அந்த எறும்புகளுடன் நட்பு பாராட்டியது. சிட்டியும் எறும்பு கூட்டமும் மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டே நடந்து போய்க் கொண்டிருந்த போது திடீரென ஒரு கனத்த குரலில் கனைக்கும் சத்தம் கேட்டது. யாரென்று பார்த்தால் அங்கே அதே கர்வம் கொண்ட குதிரை ஒரு பெரிய முள்புதருக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. குதிரை உதவி கேட்பதற்கு முன்பே சிட்டியும் எறும்பு கூட்டமும் வேகமாக ஓடின. எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஒற்றுமையுடன் செயல்பட்டு சிக்கியிருந்த குதிரையை விடுவித்தன. தன் பழைய கர்வம் நினைவுக்கு வர குதிரை மிகவும் குற்ற உணர்வுடன் தலைகுனிந்தது. தன் அகங்காரத்தை எண்ணி வெட்கப்பட்டு சிட்டியிடமும் எறும்புகளிடமும் மனதார மன்னிப்பு கேட்டது. அதன் பிறகு எறும்புகள், சிட்டி மற்றும் குதிரை மூன்றும் ஒன்றிணைந்து ஒற்றுமையே பலம் என்று உலகுக்கு உணர்த்தி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தன.